சுமார் 200 வருஷத்துக்கு முன்னாடி கைவிடப்பட்டது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் மக்களால் சபிக்கப்பட்ட பகுதி அப்படின்னு நம்பப்படுற ஒரு கிராமம் தான் ராஜஸ்தான் தார் பாலைவனத்துக்கு நடுவில் இருக்கிற குல்தாரா. என்னதான் ராஜஸ்தான் அரசாங்கம் இந்த பகுதியை டூரிசம்காக பயன்படுத்தினாலும் ஈவினிங் 6 மணிக்கு மேல யாருமே இந்த பகுதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த வில்லேஜ் பக்கம் போன சில டூரிஸ்டர்ஸ் ஏதோ அமானுஷமான சில விஷயங்களை பார்த்ததாகவும், இன்னும் சில பேர் இந்த பக்கம் போகும்போது இங்கே நிறைய மக்கள் இருந்ததை பார்த்ததாகவும் சொல்றாங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி கைவிடப்பட்ட பகுதி 6 மணிக்கு மேல யாரும் போக அனுமதி இல்லாத பகுதியில் எப்படி இவங்க கிராம மக்களை பார்த்திருக்க முடியும்? அப்போ இவங்க பார்த்தது இப்படி எல்லாரும் பயப்படுற அளவுக்கு அப்படி இந்த வில்லேஜோட ஹிஸ்ட்ரி தான் என்ன, ஏன் இந்த வில்லேஜ் உள்ள இவ்வளோ மிஸ்ட்ரிஸ் அப்படின்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.